வணக்கம். என் பெயர் லேகா ஸ்ரீஹரணி. நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என் பள்ளியின் பெயர் சக்சஸ் கான்வென்ட். நான் கீழபத்தமடையில் வசித்து வருகிறேன். நான் சிவபுராணம் பாட வந்துள்ளேன். சிவபுராணம் சிவனது அநாதி முழுமையான பழமை. திருப்பெருந்துறையில் அருளியது கலிவெண்பா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகலியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமாகி நின்ற நிற்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவாழ்க. பிறப்பருக்கும் பிஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் ஒளிமகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற விமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி என்னுதற் கெட்ட எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்குழியாய் என்னிழந்தெல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கன்றின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி அந்த கண்ட நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெய்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விற்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே. கடந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனோடி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிறங்களுடைய இன்னார்களேத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினை என் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தங்கும் புல்வலுக்கு மூடி மலஞ்சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தாய் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொழுகும் நடந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மை வந்தருளி நீர்கலங்கள் காட்டி
நாயீர் கடையார் கிடந்தாடியேற்கு தாயீர் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனாரமுதிர் சிவபுரனே பாசமாம் பற்றெடுத்து பாரிக்கும் மாளியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அழகிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொழிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லைமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே ஈத்தன்னை யார் கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அர்த்தாமி காணின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பி நுட்கிடப்ப ஆற்றே நம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லுரில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையோர் கூத்தனே தெம்பாண்டி நாட்டானே அல்ல பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லார் கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.